வெல்கம் டு ஹசி ஃபேஷன். இந்த வீடியோவில் நாம் ஃபேஸ் மாஸ்க் மெஷின் இல்லாமல் வீட்டிலையே எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். எங்கள் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஹசி ஃபேஷனை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முழு வீடியோவையும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம 2 பீஸ் துணி எடுத்திருக்கோம். இந்த பீஸ் பார்த்துட்டிங்கன்னா இந்த பக்கம் 19 சென்டிமீட்டர், அதே மாதிரி இந்த சைடு வந்து 23 சென்டிமீட்டர். ஸோ இங்கே 19, இங்கே 23. இந்த துணி பார்த்திங்கன்னா இங்கேயும் 19, அதே மாதிரி இங்கேயும் 19. ஸோ இது வந்து ஸ்கொயர் பீஸ், இது வந்து ரெக்டாங்குலர் பீஸ். ஸோ 2 பீஸ் எடுத்திருக்கோம். இப்போது இந்த 19 சென்டிமீட்டரில் இருக்கக்கூடிய ஸ்கொயர் பீஸை இந்த ரெக்டாங்குலர் பீஸ் மேலே நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இது இல்லாமல் மெஷின் யூஸ் பண்ணவே இல்லை, ஒன்லி நம்ம வந்து ஹேண்ட் ஸ்டிச்சிங் தான் பண்ண போகிறோம். ஸோ எல்லாருமே உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து மாஸ்க் ரெடி பண்ணலாம். ஸோ இதில் நம்ம மெஷின் எதுவுமே யூஸ் பண்ணல, ஹேண்ட் ஸ்டிச்சிங் தான். எல்லாருமே உங்கள் வீட்டில் நீங்களே மாஸ்க் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வந்து ஒரு நீடில் நூல் கட்டி எடுத்திருக்கோம். இந்த நூலோட எண்டில் நம்ம வந்து நாட் போட்டிருக்கேன் பாருங்கள். இனி இப்போ வந்து இந்த சைடு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகிற மாதிரி, இந்த சைடு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகிற மாதிரியும் துணியை வச்சு செட் பண்ணியிருக்கோம். இனி இந்த எண்டில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்டிச் பண்ணுறது இதில் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். மேலே கொறுத்து கீழே கொறுத்து எடுக்கணும். ஸ்மால் கேப் இடைவெளியில் இந்த மாதிரி கொறுத்து கொறுத்து வெளியே எடுக்கணும். மாதிரி நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு எண்டில் நாம் நாட் போட்டுக்கணும். பாருங்கள், இந்த எண்டை நாம் ஸ்டிச் பண்ணியாச்சு. இதே மாதிரி இந்த நீடில் மறுபடியும் நாட் போட்டு இந்த பக்கமும் நாம் ஸ்டிச் பண்ணிக்கணும். கொஞ்சம் தள்ளி இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. இப்போ நாம் இந்த பக்கத்துலேயும் ஸ்டிச் பண்ணியாச்சு. இனி இதை நாட் போட்டுக்கலாம். இப்போது 2 பக்கமும் ஸ்டிச் பண்ணியாச்சு. இதை இனி நம்ம பக்கம் மாற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள். அப்போ நமக்கு ஸ்டிச் பண்ண மாதிரி சூப்பராக கிடச்சிரும். இனி இதை வந்து நம்ம நீட்டாக அயர்ன் பண்ணிக்கலாம். இப்போது அயர்ன் பண்ணியாச்சு. இனி நாம் இந்த கார்னரை லைட்டாக இந்த மாதிரி மடக்கி வச்சு அயர்ன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த கார்னரையும் அப்புறம் இதையும் லைட்டாக மடக்கி வச்சு அயர்ன் பண்ணிக்கலாம். கை வச்சு நல்லா இழுத்து விட்டுக்கோங்க. இனி இதை இதுக்கு மேலே வச்சு நாம் ஸ்டிச் பண்ண போகிறோம்.
இந்த மாதிரி வச்சு ஊசி எடுத்து எண்டில் வந்து நம்ம நாட் போட்டுட்டு முன்னாடி ஸ்டிச் பண்ண மாதிரியே இதுக்கும் ஸ்டிச் பண்ணோம். இந்த எண்டில் கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும், அதனால் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி ஃபோல்ட் பண்ணி டபுள் ஃபோல்ட் பண்ணியிருக்கோம். நல்லா இழுத்து விட்டுட்டு இதுலேயே நாம் நாட் போட்டுக்கலாம். இதே மாதிரி இந்த சைடும் நாம் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது எலாஸ்டிக் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 25 சென்டிமீட்டர் அந்த ரேஞ்சில் லென்த்தில் இருக்கும். நம்ம இழுக்க இழுக்க லென்த்து கூடும். ஸோ அப்ராக்சிமேட்டாக 25 சென்டிமீட்டர் லென்த்தில் இருக்குது. இதை இதுக்குள்ளோடி கொறுத்தெடுக்கலாம். இதே மாதிரி இந்த பக்கத்தையும் நாம் வந்து கொடுத்தெடுத்துக்கலாம். இந்த எண்டில் நாம் இந்த மாதிரி ஊக்கு வச்சு கொறுக்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இது எப்படி உள்ளே தள்ளி விட்டோம்னா நமக்கு வெளியே தெரியாது. பாருங்கள், இப்போ நமக்கு மாஸ்க் ரெடி ஆயாச்சு. 2 பக்கமும் எலாஸ்டிக் இருக்குது. இது வந்து ரொம்ப சிம்பிளான மாஸ்க். இப்போ வந்து எல்லாருக்கும் வந்து கண்டிப்பாக மாஸ்க் அணியணும்னு எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாருமே இந்த மாஸ்க் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து தயார் பண்ணிக்கலாம். இதை மாதிரி ஃபேஸ் மாஸ்க் ரெடி பண்ணி நீங்கள் வெளியே போகும்போது போட்டுட்டு போங்க. வீட்டிலே இருங்க, பத்திரமா இருங்க, குழந்தைங்களையும் கவனமாக பார்த்துக்கோங்க. தேங்க்யூ.